ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலி என்ன இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷெரீஃபா குட்டியோட டாய்ஸு. ஸோ என்ன டாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிண்டர் ஜாயில் வந்த டாய்ஸ் தான் இதெல்லாம். ஸோ நிறைய கிண்டர் ஜாய் வாங்கி அதில் வந்து டாய்ஸ் தான். ஸோ கிண்டர் ஜாய்ஸில் என்னென்ன டாய்ஸ் வந்திருக்கு, ஸோ என்னென்ன டாய்ஸ் வரும்ன்றது தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். ஸோ இந்த கிண்டர் ஜாய் டாய்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அது வாங்கி வச்சதுக்கு 1 கிராம் கோல்டு காயினாச்சும் நம்ம வாங்கி வச்சுருக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ரீசெண்டாக ஷெரீஃபா மேடம் பார்த்திங்கன்னா செலவு இழுத்து விட்டாங்க. ஸோ ரொம்ப அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ எல்லாருமே திட்டி அதை கொடுக்கக்கூடாது, சாப்பிட்டா கெட்டதுன்னு சொன்னதுனால கொடுத்தது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ வாங்க என்னென்ன டாய்ஸ் நாங்கள் அதில் இருக்குது, என்னென்ன இருந்துச்சு அப்படின்றது நம்ம பார்க்கலாம் இப்போது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிங்கு. ஸோ இது லேடிஸ்க்கான கிண்டர் ஜாய். மோஸ்ட்டாக லேடிஸ்க்கான கிண்டர் ஜாய் தான் வாங்குவார் அவங்க அப்பா. ஸோ அதில் வந்து தான் இது ரிங்கு தான் அது. ஸோ கையில் போட்டால் நம்ம கைக்குள்ளே போகாது. ஸோ பாப்பாங்க கையில் போட்டால் ரிங்கு மாரி மாடல் இது. ஸோ இது வந்து லேடிஸ்க்கான கிண்டர் ஜாயில் 2 விதம் இருக்குது, லேடிஸ் அண்ட் ஜென்ஸு. ஸோ இது வந்து லேடிஸ்க்கான கிண்டர் ஜாயில் வந்து கிஃப்ட்டு ரிங்கு. ஸோ அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டாக், நாய் தான். ஸோ இது என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து டாக் பொம்மை. ஸோ இது வந்து செட் பண்ணோம். ஸோ பாதி வந்து இது பார்த்தீங்கன்னா தெரியும், பாதி ரிமூவ் தான் இருந்துச்சு, தனித்தனியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து நாங்கள் செட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து டாக் பொம்மை. இதுவும் கிண்டர் ஜாய் தான். இது வந்து நார்மல் லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் 2 பேருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா விசில். ஸோ மேலே குரங்கு, பனானா மேலே குரங்கு உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து விசில். ஸோ இதுவும் கிண்டர் ஜாய் தான். ஸோ இது அப்படி தான் வந்தது. ஸோ ஸ்ப்ளிட் ஆகிட்டு வரல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது இந்தமாரி ஜென்ஸுக்கான டாய் தான் இது. ஸோ பார்த்திங்கன்னா தெரியும், ஜென்ஸுக்கான டாய். ஸோ இது ஏதோ ஒரு டாய் சொல்லுவாங்க. ஸோ அது பேர் நமக்கு தெரியல. ஸோ இந்தமாரி ஒன்று வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸுக்கான 2 ஒரு இது இருக்குது. ஆம்பளை பசங்களுக்கு ஒரு கிண்டர் ஜாய், பொம்பளை பசங்களுக்கு ஒரு கிண்டர் ஜாய். அதுக்கேற்ற மாரி தான் டாயும் வந்து வரும் கிண்டர் ஜாயில். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாங்களுக்கு, பொண்ணு பாப்பாங்களுக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சீப்பு. ஸோ சீப்பு பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான டிசைன் பண்ணி அது எப்படி மாடலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓப்பன் பண்ணி இப்படி வச்சு இப்படி சீவுற மாதிரி அதுமாரி கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இது சீவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து கேபரின்ட்டு ஒரு இது இருக்கும், சாக்லேட்டு. ஸோ அதில் வந்த டாய் இது. ஸோ இவ்வளோ பெருசுலாம் கிண்டர் ஜாயில் நம்மளுக்கு வராது. ஸோ கேபரின்ற வர டாய் தான் இது. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா சேம் கிண்டர் ஜாய் ரேட் தான். ஒரு கிண்டர் ஜாய் இப்போ நான் காட்டுற ஒரு பொம்மும் பார்த்திங்கன்னா நீங்கள் தனியாக வாங்கினீங்கன்னா ஒரு 10 ரூபா தான் இருக்கும், மிஞ்சி போனால் 20 ரூபா. ஆனால் இது வந்து ஒரு டாயே 45 ருபீஸ். ஒரு கிண்டர் ஜாய் 45 ரூபா, இந்த கேபரி ஒன்றே 45 ரூபா. ஸோ அப்போ எவ்வளோ டாய்ஸ் இதில் இருக்குது, எவ்வளோ வந்து ஷெரீஃபா குட்டி நம்மளுக்கு செலவு இழுத்து விட்ருக்கான்னு பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா இதுவும் கேபரி தான். கேபரி அந்த சாக்லேட் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், அது ஜெம்ஸ் மாரி இருக்கும், க்ளோஸ்டாக இருக்கும். ஸோ அதுவே 45 தான். ஸோ இதெல்லாம் நாங்கள் ஒரு நாளைக்கு 45 ரூபா ஷெரீஃபா குட்டிக்கு செலவு பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் சேர்த்து வந்துச்சுருந்தா 1 கிராம் கோல்டு காயினோ இல்லை நகையாகவும் வாங்கியிருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிண்டர் ஜாய் தான். இது கார் மாடல் மாரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேபி ஷார்க்குன்னு சொல்லலாம், டேடி ஷார்க் சொல்லலாம். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹோல்ஸ் இருக்குது இல்லையா, அதில் வந்து தண்ணி வரும். அதில் வந்து வாட்டர் வந்து போர் பண்ணிடணும் நம்ம ஃபுல் ஓப்பன் பண்ணி, டேப் ஓப்பன் பண்ணி போர் பண்ணிவிட்டு, அது பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின்னாடி இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணணும். கீழே கை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது அதுலேருந்து தண்ணி வரும். ஸோ ஷார்க் வந்து நம்ம உள்ளே குதிக்கும் போது அந்த பீச்சில் உள்ளே இப்படி இறங்கும் போது மேலேருந்து தண்ணி வரும் இல்லையா? ஸோ அந்தமாரி மாடல். இதுவும் கிண்டர் ஜாய் தான். ஸோ கிண்டர் ஜாய் டாய்ஸில் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ரிச்சாகவே இருக்கும். ஸோ இதுவும் கிண்டர் ஜாய் தான். ஸோ இது கை நடுவில் வச்சு சுற்றுவாங்க இல்லையா அது. ஸோ டாய்ஸில் கொஞ்சம் 45 ஓகே. பட் ஆனால் அதுக்குண்டான கொஞ்சம் இதுவும் இருக்கும் அப்படின்னு. ஸோ குவாலிட்டியாகவும் இருக்கும். அதுமாதிரி கேபரியும் அப்படி தான். ஸோ அதுக்குண்டான குவாலிட்டி. இப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு அந்த பொம்மை காமிச்சோம் இல்லையா, அதை சுற்றி விட்டாக்கில் அப்படியே ரொட்டேட் ஆகும். ஸோ அது பொம்மை 2 பொம்மை இல்லையா, அது வந்து சுற்றி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க கீழே, அது அப்படியே வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ பார்க்கவே அந்த டைமில் நம்மளுக்கு அப்படியே அழகாக இருக்கும். அந்த பொம்பரை சுற்றி விட்டா எப்படி இருக்கும், ஸோ அந்தமாரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலர் கார்.
ஸோ இதுவும் வந்து கேபரியில் தான் வந்தது. ஸோ பிங்க் கலர் காரு, இதுவும் கேபரியில் தான் வந்தது. ஸோ ஐ மீன் எப்படி சொல்கிறது, தள்ளி விட்டால் போகும். ஓகே. ஸோ இது 45ன்னு சொல்கிறோம்னா அதுக்கேற்ற மாரி நம்ம சாக்லேட் அது சாப்பிட நல்லாயிருக்கோ இல்லையோ, உடம்புக்கு கெடுதலோ. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ரிங்கு. ஸோ அந்த ரிங்கு காமிச்சிங்க இல்லையா, லேடிஸ்க்கு உண்டான ரிங்கு. ஸோ இது வந்து மாடல் வேறு, இது கலரும் வேறு, பிங்க்கு மாடலும் வேறு. 45ன்றது அதிகம்தான், பட் என்ன பண்ணுறது, வாங்கி தானே ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸ்க்கு உண்டானது. ஸோ நம்மளுக்கு இந்த டாய் பேர், ஜென்ஸ் டாய்ஸ் பேர்லாம் நம்மளுக்கு சரியாக தெரியல. ஸோ இவங்க கையில் 2 பேர் கையில் ஒரு குச்சி மாரி இருக்கும், பார்க்கவே டெரராக இருக்கும். பட் ஆனால் அந்த அம்மா எங்கே தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. ஷெரீஃபா மேடம் இருக்கா இல்லையான்னு தெரியல. 45ன்றது ரேட் அதிகம் தான், பட் என்ன பண்ணுறது, நம்ம வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அடம் பிடிக்கும் போது வேறு வழி இல்லை இல்லையா. பட் ஆனால் டாய்ஸ்லாம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். 10 ரூபா டாய்க்கும் இந்த டாய்ஸ்க்கும் கொஞ்சம் குவாலிட்டி தெரியும் நம்மளுக்கே. ஸோ அதனால் நல்லாயிருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ பசங்கள் விளாட்றதுக்கோ கொள்றதுக்கோ நல்லாயிருக்கும். பட் ஆனால் கிண்டர் ஜாய் சாப்பிட்றது கெடுதலுன்னு சொல்லி நிறைய பேர் திட்ட ஆரம்பித்து இது பண்ணி, அப்புறம் என் பொண்ணு ரொம்ப அடிக்ட் ஆகிட்டா அதில். ஸோ இது பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை. ஸோ எல்லோ வித் ஆரஞ்ச் பட்டர்ஃப்ளை. ஸோ எனக்கு பிடிச்ச டாய்ஸில் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது பாருங்களேன், இப்போ நிப்பாட்டினா அப்படியே நிற்கும் பாருங்கள், பார்த்திங்களா எப்படி நிற்குது, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்களா. ஸோ அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிச்ச டாய் அது எனக்கு. ஸோ அதுவும் இந்த டாகு ரெண்டுமே கொஞ்சம் பார்க்க, அந்த பேபி ஷார்க் இருக்கு இல்லையா, அதுவும் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது பொம்பரம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மோட்டு பாட்டில் சிப்ஸ் இருக்குது இல்லையா, ஸோ அதில் வந்தது இது. ஸோ என் பொண்ணெல்லாம் எப்படி கேட்பானா, அது ஏதாச்சும் ஒரு நம்ம சாப்பிட்ற பொருள், ஏதாச்சும் ஒரு பொருள் இது இருக்கணும், விளாட்ற பொருள் இருக்கணும், அதேமாரி தான் என் பொண்ணு கேட்பா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிண்டர் ஜாயில் வந்தது. இது கீழே வந்து ஒரு இதுமாரி இருக்கும், அட்டை மாரி இருக்கும், அதை நிப்பாட்டிடுற மாரி. ஸோ அந்த நிப்பாட்டி நிற்கிற மாரி அது பார்த்தா காணோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரு, இது கேபரியில் வந்தது தான். ஒரு சில டாய்ஸ் பார்த்து இது வந்து மோட்டு பத்லு இருக்குது இல்லையா சிப்ஸு, அதில் வந்த டாய் இது பொம்பரம். ஸோ சின்ன சின்ன எல்லாம் அதில் வரும். ஏன்னா பிகாஸ் அது 5 ருபீஸோ இன்னும் 10 ருபீஸோ அந்த இதெல்லாம். நெக்ஸ்ட்டு ஸோ நிறைய பேர் திட்டினாங்க. ஸோ கிண்டர் ஜாய் வாங்கி தராதீங்கன்னு சொல்லிட்டு திட்டினதுனால, ஸோ அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வாங்கி கூட அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ அவாய்ட் பண்ணி 1 மந்த் ஆகுது. இது பார்த்திங்கன்னா இதுவும் கிண்டர் ஜாய் டாய் தான். ஸோ இது மிக்கி மவுஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, மிக்கி மவுஸு, அது வந்து உக்காந்துட்ருக்க மாதிரி, ஒரு இதில் உக்காந்துட்ருக்க மாதிரி. ஸோ அதுவும் நல்லா கொஞ்சம் டாய்ஸ் வந்து பார்க்க நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டு பத்லு. ஸோ விசில் மோட்டு பத்லு சிப்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டு பத்லு தான். மோட்டு பத்லு இந்த சிப்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து தான் போட்டு. ஸோ போட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த டாய்ஸ்லாம் நாங்கள் வாங்கினதுக்கு இது பாருங்கள், இதுவும் மோட்டு பத்லு தான். ஸோ இதுவும் விசில் தான், இதுவும் மோட்டு பத்லு சிப்ஸு தான். ஸோ 5 ருபீஸோ 10 ருபீஸ் நினைக்கிறேன் அந்த சிப்ஸு. ஸோ இந்தமாரி எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாது, மோட்டு பத்லு சிப்ஸ் இருக்கிறது தெரியாது. தெரிஞ்சிருந்தால் அது வாங்கி கொடுத்து நாங்கள் ஏமாற்றிருப்போம். ஸோ கிண்டர் ஜாய் வாங்கி ஒரு நாளைக்கு நாங்கள் எப்படி ஒரு கிண்டர் ஜாய் கூட எங்கள் பொண்ணுங்க எதிர்ப்பா, ஒரு சில டைம் 2 கிண்டர் ஜாய் கேட்பா. ஸோ அதுக்கே 100 ருபீஸ் ஆகிடும். இது வந்து இன்னொரு அந்த ரிங்கு காமிச்சது பார்த்தீங்களா, ஸோ அதே மாடல் சேம் கலர். ஸோ ரிங்கே நிறைய வந்துருச்சு. ஏன்னா வந்து நாங்கள் டேடி அவங்க ஷெரீஃபா டேடி வாங்கும் போதே லேடிஸ்க்கு உண்டான கிண்டர் ஜாய் சொல்லும் போது இதுதான் மோஸ்ட் ரிங்கு தான் வந்துச்சு, மோஸ்ட் கலெக்ட் பண்ண ரிங்கு தான். இப்போ இது ஒரு பாபி கேர்ள் மாரி இருந்துச்சு. ஸோ இது ஒரு டாய், இதுவும் கிண்டர் ஜாய் தான். இந்த பிளாஸ்டிக்லாம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். அந்த டாயில் பாருங்கள், நல்லா திக்னஸ்ஸாக இருக்கும், நல்லா பார்க்கவே அப்படியே நல்லா ரிச்சான அந்த டாய்ஸ் மாரி இருக்கும். ஸோ 45க்கு உண்டான ரேட்டுக்கு உண்டான இது தானே. ஸோ அதுக்கேற்ற மாரி தான் டாயும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாபி கேர்ள் மாதிரி. ஸோ கையில் சம்திங் ஏதோ வச்சிட்ருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிண்டர் ஜாயில் வாங்கினது தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் பார்த்திங்கன்னா இந்த டாய்ஸ்லேயே எல்லாமே மோஸ்ட்டாக கிண்டர் ஜாயில் வாங்கினதான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தனியாக நாங்கள் காசு கொடுத்து வாங்கினோம், டைனோசர்.
ஸோ டைனோசர் மாதிரி. ஸோ அவங்க டைனோசர் கேட்டாங்க. கிண்டர் ஜாயில் டைனோசருன்ற ஒரு பொருளே வர காணோம். ஸோ அதனால் இது நாங்கள் தனியாக கையில் காசு கொடுத்து வாங்கினது. ஸோ எந்த ஒரு இதிலும் வந்தது கிடையாது. ஏன்னா என் பொண்ணுக்கு டைனோசர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது தனியாக காசு கொடுத்து தான் நாங்கள் வாங்கினோம். ஏன்னா கிண்டர் ஜாயில் வேறு எந்த இதுலேயும் வந்து டைனோசர் பொம்மை வரல. ஸோ அதனால் அது தனியாக நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்கினோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளி மாரி இருக்கும். கிளியும் சொல்லலாம், இல்லை பறவையும் சொல்லலாம். இது கீழே ஒரு இதுமாரி வைக்கிற மாரி ஒன்று வரும். ஸோ அது காணோம், தொலைச்சிட்டாங்க மேடமு. ஸோ பிங்க் கலரு பறவை. ஸோ இதுவும் கிண்டர் ஜாய் தான் நினைக்கிறேன். ஸோ கீழே ஒரு இது வரும், அதில் மாட்டி விட்டு அப்படி பறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது காணோன்றதுனால இப்படி இதுவாக இருக்குது. ஸோ எவ்வளோ அந்த இது நல்லா எப்படி குவாலிட்டியாக இருக்குது பார்த்தீங்களா அந்த இதுங்களாம், அந்த பொம்மை, அந்த இது எல்லாமே. நீங்கள் இன்னும் நேரில் இந்த ஃபோனில் அப்படி தெரியுது உங்களுக்கு. இன்னும் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே பார்க்கவே ஒரு ஒரு பொம்மையும் வந்து உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக தெரியும், நல்லாயிருக்கும். ஸோ பசங்களாம் இதெல்லாம் விரும்பி எதுக்கு வாங்குறாங்கன்னா இந்த டாய்ஸ்க்காக தான். டாய்ஸு கொடுக்கும் போதே நம்மளுக்கு அப்படியே ஒரு கவர்ச்சி தரமாக கொடுக்குறனால ஸோ பசங்க எல்லாமே அது வேணும். அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ. என் பொண்ணு வந்து கிண்டர் ஜாய் வாங்கினா தான் பேர், பட் அந்த சாக்லேட்லாம் சாப்பிட்றது கிடையாது. எப்போவாச்சும் சாப்பிடுவா. ஸோ மோஸ்ட் நான் தான் சாப்பிடுவேன். இல்லையா எனக்கும் பிடிக்கல அப்படின்னா தூக்கி டஸ்ட்பினில் தான் போட்டிருக்கோம் அந்த சாக்லேட் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஹார்ட்டின் இது. ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த பட்டர்ஃப்ளை ஒன்று பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹார்ட். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. இந்த ஹார்ட் ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து கீ போடுற மாரி வரும் பாருங்கள் மாடலு. அதில் வந்து சைடில் கீ போடுற மாரி இருக்குது இல்லையா. ஸோ அதுக்கு மேலே வந்து அந்த ரெட் கலர் இதுமாரி கொடுத்துருப்பாங்க. அதை விட்டு ஓப்பன் பண்ணி திறக்கலாம். பட் ஆனால் நம்மளுக்கு அது செட் பண்ண தெரியல. இது பாருங்கள், அது கரெக்டாக செட் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு அது செட் பண்ண தெரியல. இப்படி இருக்கு இல்லையா, இது ஓப்பன் பண்ணி மூடலாம். ஸோ அந்த சாவி வந்து இப்படி இப்படி திருப்பலாம். ஸோ அது நல்ல டாய், அது பார்க்கவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம யூஸ் பண்ணுற மாரி இருக்கும். ஸோ அந்தமாரி இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பொம்பரை மாடல் தான். இது 4 சைடு ஒரு ஏதோ ஒரு இதுமாரி கொடுத்தாங்க. ஸோ அதை காணோம். இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மரம். இதுக்கு மேலே வந்து செடி இருந்துச்சு, க்ரீன் கலர் செடி மாரி இருந்துச்சு. ஸோ அது காணோம். இது ஃபுல்லாக ஹுட்டு மாரி மேலே வந்து செடி மாரி இருந்துச்சு. அது காணோம், தொலைச்சிட்டாங்க மேடமு. ஸோ எங்கேயோ போட்டுட்ருக்காங்க. ஸோ இதோட இப்போ எல்லாம் காமிச்சது எல்லாமே கிண்டர் ஜாய் தான். கிண்டர் ஜாயில் வந்து தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதோ டெவில் மாரி இருக்குது. அது டெவில் ஏதோ மாட்டுற மாரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுவும் காணோம், எங்கே போட்டாங்கன்னு தெரியல மேடமு. இந்தமாரி ஒரு சில இதெல்லாம் பொருள். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா என்னென்ன நிறைய இதில் வந்து மிஸ் ஆகிருக்கு. நிறைய பொருள் வந்து மிஸ் ஆனதுனால இப்படியே வச்சுருக்காங்க. அதில் ஃபுல் இது ஃபுல்லாக கிண்டர் ஜாய். இது பாருங்கள், இந்த இது இருக்குது இல்லையா, அது நடுவில் ஒரு பொம்மை வரும். இந்த சைடில் இது அமுக்கி விட்டால் அப்படியே இதுவாகும், ஜம்ப் ஆகும் அந்த பொம்மை. ஸோ அது காணோம். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து 4 இது சைடு இது வரும், அதுவும் காணும். இது வந்து பிரேஸ்லெட்டு. ஸோ நிறைய இது பார்த்திங்கன்னா காணும். இந்த பாருங்கள், இதெல்லாம் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, நிறைய இது காணும். ஸோ அதனால் அது நம்மளால் செட் பண்ண முடியாது. இப்போதைக்கு நல்லா உருப்படியாக இருக்கிற பொம்மை வந்து இது மட்டும்தான். ஸோ ஓகேவா, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்திங்கன்னா பாப்பாவோட டாய்ஸ்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.